அவருடைய பாட்டனாருக்காக 150 ஆண்டுகளுக்கு முன்பாக சென்ற அவருக்காக எழுதப்பட்ட கவிதை. எங்கள் கிராமத்தில் மட்டும் இவர் வருகையால் 41 நபர்கள் தென்னாப்பிரிக்காவிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவருடைய வாரிசுகள் என்பதை என்னால் அறிய முடிந்தது. அதை கண்டுபிடிப்பதற்கும் இவர்களிடத்தில் பேசியிருக்கிறேன். அது நடந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொப்புள் கொடி உறவுகளை அவர்களுடைய குடும்பத்தோடு இணைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த தமிழ் பேரவை அமையும் என்று நான் கருதுகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பினை தொலைபேசியின் மூலமாக நான் பாடம் எடுத்துக் கொண்டிருக்க போது வேந்தர் அவர்கள் எப்படிதான் இந்த பணிகளை செய்கிறார் என்று தெரியவில்லை. 11 மணிக்கு எனக்கு தொலைபேசியில் அழைத்து, நான் அக்கௌண்ட்ஸ் டீச் பண்றேன், ஜேர்னல் போட்ட லெட்ஜர் போஸ்ட் பண்ணும்போது ஐயாவுடைய கால், அப்படியே அதை பாதியிலே நிறுத்திட்டு அப்படியே நான் இவங்களை அழைச்சிட்டு நேராக வந்துட்டேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மக்கள் பிரச்சனை இருக்கிறது என்பதை நான் வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் அதிக நேரம் டைம் எடுத்து பேசிட்டேன். இதை ஐயா அவர்களுடைய திருக்கரத்தால் கொடுத்தால் நான் பெருமைப்படுகிறேன். ஊசி மழையே எங்க உடலோடு உயிர் சூடு அத்து போச்சே. ஊத காத்தே எங்க பூர்வீக போரையும் பொத்து போச்சே. தேகத்தில் உள்ள எலும்புக்கு ஒரு வெறிநாயும் தொரநாயும் போதுதே. மாறாப்பை தாராமல் ஓடுதே. உயிர் காப்பாற்றும் தெய்வங்கள் கண் மூடுதே. செங்காடே சிறுகரடே போய் வரவா. காடுகளே கள்ளிகளே சுடு சுடு காடு விட்டு போகிற பொணங்க போல சணங்கள் எல்லாம் போகுது பாத மேல. உள்ளூரில் காக்கா குருவி எற தேடுதேயோ. பசியோடு மனுஷ கூட்டம் வெளியேறுதே. ஒத்த கள்ளியும் முள்ளு தச்சதும் பொத்து ஒழுகுமே பாரு. காலமா அழுது தீர்த்துட்டோம் கண்ணில் இல்லையே நீரு. வாட்டும் பஞ்சத்தில் கொக்கு கால போல் வத்தி போச்சையா வாழ்வு. கூட்டமா வாழ போகிறோம் கூட வருகிறே சாவு. ஓ செங்காடே சிறுகரடே போய் வரவா. ஓ காடுகளே கள்ளிகளே போய் வரவா. விளையாத காட்ட விட்டு விளையாண்ட வீட்டை விட்டு வெள்ளந்தியா வெகுளிச்சனா வெளியேறுதேயோ. வாழ்வோடு கொண்டு விடுமோ சாவோடு கொண்டு விடுமோ. போகும் தசை சொல்லாமலே வழி நீளுதே. உயிரோடு வாழ்வது கூட சிறு துன்பமே. வயிறோடு வாழ்வதுதானே பெரும் துன்பமே.
பொல்லாத விதியும் மழைக்க போரோமே பஞ்சம் பொழைக்க யார் மீள்வதோ யார் வாழ்வதோ யார் கண்டது பாலம் பாலமா வெடிச்சு கிடக்குதே பாடுபட்டவன் பூமி வெடிச்ச பூமியில் புதைக்க பாக்குதே கேடு கட்டவன் சாமி புளியங்கொட்டைய அவிச்சு தின்னுதா பொழைச்சு கிடக்குது மேனி பஞ்சம்